இது இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா Kawasaki Ninja 1000 இது. ஸோ பிளாக் கலரில் இருந்துருக்கு. ஒரு டீமன் மாதிரி இருக்குது பைக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் அப்ரோட் பொசிஷன் இது. டூரிங்க்கு வந்து செம்ம பைக்கு. பட் மைலேஜ் வந்து நீங்கள் டீசெண்டாக கிடைக்குன்னு சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஸோ நிறைய பைக்ஸ் வந்து கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு. பட் சூப்பர் பைக்ஸ் வந்து பீப்புள் அட்ராக்ஷனை வந்து பயங்கரமாக எடுக்குன்னு கூட சொல்லலாம். செம்மையாக இருக்குது. வண்டி லுக்க பாருங்களேன். அட்ஜஸ்டபிள் பிரேக் லிவர்ஸ்லாம் இருக்குது. வண்டி செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன அப்புறம் இங்கே வந்து KTM RC 390 வந்து இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது. கிளம்பா இல்லை பண்ணிட்டேன் அவ்வளோதான்.